ஃபாதர் சீரீஸ்ல பேபிக்கு எப்ப ஹியரிங் செக்அப் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பேபி தான் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அம்மாவோட குரல்களும் அப்பாவோட குரல்களும் நல்லாவே கேட்கும். அதை கவனமா உத்து பார்க்கும். அதே குரல் வெளியில வந்த பிறகு இருக்குதான் பார்ப்பாங்க. ஆனா சில குழந்தைகளுக்கு 100 குழந்தைகளுக்கு காதுக்குள்ள காக்லியாங்கிறது இல்லாம இருக்கும். அந்த குழந்தைகளை முதல்ல கண்டுபிடிச்சிட்டா அவங்க 10 மாசத்துலயே எப்பவும் பேச ஆரம்பிச்சிடும். இல்ல சில குழந்தைகளுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அது ரொம்ப டேமேஜ் ஆகும். ஸோ ஹியரிங் டெஸ்ட் குழந்தை பிறந்து ஒரு 24 மணி நேரம் 48 மணி நேரத்துக்குள்ள கட்டாயம் செய்யணுங்க. அது செஞ்ச பிறகு நீங்க ஆஸ்பத்திரி விட்டு வெளியிலேயே போகணும். இது நிறைய ஆஸ்பத்திரியில் செய்யறது இல்ல. பட் உங்க குழந்தைக்கு நீங்க செய்யறது பார்த்துக்கோங்க. அப்பாவா நீங்க உங்க குழந்தைக்கு இது செய்யறாங்களா இல்லையான்னு கட்டாயம் பாருங்க.